இங்கே மனுஷங்க உயிரோட இருக்கணும்னா இந்த பறவைகளும் இங்க உயிரோட இருக்கணும். ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு த சேனல் ஊரு காய்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலமில் நம்ம அந்த ஏற்காடுக்கு தாங்க வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு ஏற்காடுக்கு வந்து, கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் யார் கூட வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி கூடயும் ஜான் அண்ணான்னு ஒருத்தர், நம்ம பெரிய அண்ணா, அவர் பேர் உண்மையான பேர் நவீன்ராஜ், அவர் கூட தான் வந்திருக்கேன். ஸோ அவங்களையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பீக்கு பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க் இருக்குதுன்னு சொல்லி ஏற்காட்டில் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த பார்க்கை பற்றி என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்கேஸ் இந்த பீக்கு பார்க்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம அந்த பேர்ட் சாங்சுரி மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கையிலே உட்காரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா டாரிஃப் கார்டு எவ்வளோ வந்து இந்த சார்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்துக்குங்க. ஸோ அடல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 ஒருத்தருக்கு, கிட்ஸுக்கு வந்து 200 போட்டிருக்காங்க. அப்போ இந்த கிட்ஸ் சைக்கிளிங் சொல்லிட்டு இந்த சைடில் நிற்குது பார்த்தீங்களா ஒரு சைக்கிள். ஸோ இதை ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணலாம், உள்ளே போயிட்டு மற்றதெல்லாம் பார்க்கலாம். இதான் என்ட்ரன்ஸு. 250 வாங்கியாச்சு, டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ இவங்க தான் நமக்கு டிக்கெட் கொடுத்தாங்க. யாராவது நம்ம சேனல்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லிடுங்க மறக்காமல். இப்போ நம்ம உள்ளே போகலாம். அந்த பேர்ட்ஸ் எல்லாம் அப்படியே கையில் உட்கார்றத, அந்த அழகை நான் ரசிக்கிறத நீங்கள் வீடியோ மூலிமா நீங்களும் ரசிச்சுக்கோங்க. அண்ணா இன்னைக்கு அந்த பிரதர்ஸோட வந்திருக்கோன்னு சொன்ன பார்த்தீங்களா, இவர் தான் நம்ம அண்ணா ஜானுன்னு சொல்லிட்டு செல்லமாக கூப்பிட்றது. உண்மையான பேர் நவீன்ராஜ். அண்ணாக்கு வந்து ஒரு ஹாய் சொல்லிடுங்க மறக்காமல். தென் வந்து செல்வா, நான் பார்த்துக்குங்க. நம்ம பாவக்காய் ஜூஸ்லாம் குடிச்சு 500 ரூபா திருடிட்டு போனவங்க இவங்க. அவனையும் தான் கூட்டு வந்திருக்கேன். பிகை இந்த கேமரா எப்பயும் போல என் தம்பி கறந்து நின்றுட்டு இருக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க. கைஸ் ஃபைனலி உள்ளே வந்தாச்சு. எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த பறவைகள் சரணாலயம்ங்கிற மாதிரி ஏற்காட்டில் இருந்துருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பறவைகள் வந்து நம்ம கையிலெல்லாம் உட்காருமாமா. இங்கே சுற்றி பாருங்களேன், இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க. கைஸ் இது வந்து மைக்கெல்லாம் பிச்சு விட்டுருமா, அதனால தான் பயமாக இருக்குது கேமரா எடுத்துகிட்டு வரதுக்கு. அங்கே பாருங்களேன், வேறு லெவல் கலரை பாருங்களேன். ஸோ மறக்காமல் எல்லாருமே இந்த இடத்துக்கு வாங்க. லைஃப்பில் ஒரு டைம் ஆச்சு ஏற்காட்டில் இருந்துக்கிட்டு. எனக்கே ஃபஸ்ட்டு டைம் வரேங்க. 25 வருஷம் ஏற்காட்டில் சேலத்தில் இருந்திருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து பார்த்துட்ருக்கேன். நமக்கு வந்து கைடு ஒருத்தங்க கூட வருவாங்களாமா. ஸோ அவங்க தான் வந்து நம்ம கையில் உட்கார வைக்கிறது, அதெல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்களாம். எல்லாம் பறந்து வருது. ஐயோ இங்க பாருங்க செல்வா பக்கத்துல ஒண்ணு உட்காந்துக்குச்சு. இங்க பாருங்க சவுண்டு கேக்குதா? நான் ஒன்றும் பண்ணாது இல்லைண்ணா. பார்க்கதாங்க சின்னதாக இருக்குது, என்ன வெயிட்டாக இருக்குதுங்க தெரியுமா இதுங்க. இப்போ சாப்பிட சொன்னால் அது பேன் பார்த்துட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா. அது கைஸ் நம்ம கேமராமேன் பிடிக்கிறான். இது பார்த்தீங்கன்னா 2 பேர்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அதோட டிஃப்ரென்சியேஷன் கூட இவர் சொல்கிறாரு. ஆனால் அது எதனால் இது தனியாக இருக்குது அது தனியாக இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்போ லாரிக்கிட் இவங்க பேர். ஓகே. ஸோ இவங்க வந்து லிக்விட் வெரைட்டிஸ் மட்டும் எடுத்துக்காங்க. ஃப்ரூட்டு நெக்டர்னு சொல்லி ஒரு பவுடர் இருக்குது. ஓகே. பூலேருந்து மகர்ந்த வருது இல்லைங்களா, அதை வந்து படியாக்கி தூளாக்கி வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். ஸோ அது நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு இவங்களுக்கு இதை டிஃப்ரென்ஸு. இவங்க வந்து சீடெலாம் எடுத்துக்க மாட்டாங்க. சீடெலாம் இவங்களுக்கு ஆகாது. லிக்விட் ஐட்டம் மட்டும், லிக்விட் வெரைட்டிஸ் மட்டும்தான். ஆப்பிள், வெஜிடபிள்ஸ். இவங்க வந்து ஒரு ஆஸ்திரேலியன் பேரட். ஸோ இவங்க கொஞ்சம் புதுசு, அதனால் என்னையை மட்டும் ராவடி பண்ணிட்டுக்கிறாங்க. செம்ம ராவடி பண்ணிட்டு இருக்குங்க. அந்த ரெட் கலரு ஒன்றே தான் ரெட் கலரில் இருக்குது. ஆனால் சரியான ராவடி. எங்கே பாருங்களேன், தெரியுது உங்களுக்கு அது என்னென்ன அட்டகாசம். என்னை மட்டும் ராவடி பண்ணுறான். ராவடியாக இருக்குது, கையில் கூட வரமாட்டேங்கிறான். இந்தாங்க கைவிட்ட கொடுக்குறேன். ஆனால் உட்காருமாண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் ஃபீல் பண்ணுங்கள். அவனுடைய லெதர் வந்து உங்கள் மேலே வந்து உட்காரப்போ உங்களோட ஃபீல் பண்ணுங்கள். ஐயோ காய்ஸ் இது சரியான அட்டகாசம். குத்துது. காய்ஸ் வீடியோ எடுக்க வந்து நான் செல்வா கையில் போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவன் வட கை கூட சாப்பிட்றோம். காய்ஸ் இது வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ் போட்டிருக்கோம், அது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐயோ இது சவுத் அமெரிக்கனா கைஸ்? இங்கே பாருங்க கைஸ். ஐயோ ஃபஸ்ட் டைமு சவுண்டு போடக்கூடாது.
அந்த பேரட் பேசுறது கேட்டா கைஸ் இதுதான் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்னு சொல்கிறாங்க. நம்ம பேசுகிறது அப்படியே சொல்லுமாமா. வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 டேலண்டட் பேர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க. ஸோ இந்த பேரட்ஸ் எல்லாமே கொஞ்சம் மூடி பேரட். அவங்களாம் வந்தால் எடுத்து தருவோம், நம்மளாம் எடுத்து தருவோம் முடியாது. ஐன்ஸ்டைன் வருது என்னடா ஐன்ஸ்டைன். இது வந்து கோகோ, அது வந்து கேட்டி. கொஞ்சம் பக்கமா அவ்வளோதான். அப்படி தான் ஏறி ஐன்ஸ்டைனோட தங்கச்சி. ஐன்ஸ்டைனோட தங்கச்சிலாம் இல்லை, ஐன்ஸ்டைனோட ஆளாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே மாதிரி கலராக இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, ஐன்ஸ்டைன் அங்கே இருக்கிறான், இவன் இங்கே இருக்கான். இது கோகோவானா? ஐன்ஸ்டைன் பாருங்க அங்கே இருக்கான். அவன் தான் முன்னையிலேருந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ இவங்களுக்கு எனக்கு ஆகாது, ஏன்னா எல்லாத்து மேலே உட்காந்து பட்டன்லாம் கடிப்பாங்க. நம்ம போய் தள்ளி விட்டோன்னா பறந்துடுவாங்க. இப்போ நான் இந்த இடத்துல கையை வச்சனா கூட அவன் பறந்துடுவான். ஓ, ஸோ இவன் அப்படி இல்லை. இந்த இடத்துல நான் கை வச்சனா ஏறி வந்துடுவான். சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் கை வைங்க, சரிங்களா? என்கிட்ட இருந்தானா வாங்குறது ரொம்ப கஷ்டம், நீங்களாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இப்போ நான் இந்த இடத்துல நம்ம வச்சுக்கணும்னு வைங்களேன். இப்போ நீங்கள் அந்த இடத்துல கை வைங்க, கடிக்கிறானா? கடிக்குதுண்ணா. சரி வாங்க, இதே நான் எடுத்தேன்னா அந்த அளவுக்கு கடிக்கிறான் மாட்டேங்கிறானே. நகம் போகிறேன். ஐன்ஸ்டைன் ஐன்ஸ்டைன் கைஸ், இவன் தான் ஐன்ஸ்டைன். இது வந்து காலா காக்கட்டும், அம்பர்லா காக்கட்டும். அது வந்து கிரேட்டர் சல்ஃபர் காக்கட்டும். அது ஒன்று. ஓகே. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லோ டைல் இருக்கும் ஹெட்டில். எனக்கு வந்து ஒயிட் கலர் டை மட்டும் தான் இருக்கும், அவங்க வந்து எல்லோ டைல் இருக்கும். இது மேலே அது ஃபீமேலுங்களா? ஸோ இவங்களில் மட்டும்தான் டிஎன்ஏ இல்லாமல் மேலா ஃபீமேலாக நம்ம டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். கலர் பார்த்து மேலாக இருந்தால் எப்பவுமே க்ரீன் தான், ஃபீமேல் எப்பவுமே ரெட்டு தான். ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கிறது ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு தெரியும், அவங்க தான் மக்காவ். பெட் பேரட்லேயே கொஞ்சம் பெரிய பேரட். இப்போ அடுத்த பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் க்ரீன். ஸோ அமேசான் க்ரீனில் ஏகப்பட்ட 2-3 வெரைட்டி இருக்குது. ஸோ நம்மள்கிட்ட இருக்கிறது வந்து ப்ளூ இருக்கும் இந்த நோஸ்ட்டை. ஸோ அவங்களுக்கு பெட் நேம் வச்சுருக்கோம். ஸோ மக்காவுக்கு பெட் நேம் வந்து மோஜோ. ஸோ பக்கத்தில் அந்த க்ரீன் இருக்கார் இல்லைங்களா, ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியோ. நேண்டே கமான். ஐயோ. ஸோ இவங்க வந்து நேண்டே கனியூர். ஸோ அந்த கேஜியில் இருக்கிறவங்களும் இதே தான். ஓகேண்ணா, அது இதெல்லாம் புதுசுங்களா? இது வந்து ட்ரைனர் பேரட்டு. இப்போ அவங்க வந்து ட்ரைன் ஆகிட்டு இருக்காங்க. இந்த பேரட்டு காலா காக்கட்டும். ஸோ இவர் வந்து புதுசு, ஆனால் இவர் கைக்கு வரல. ஸோ இதில் இருக்கிறவங்கலாம் கைக்கு வருவாங்க. அங்கே அந்த பேரட்டில் மேலே இருக்கிற எல்லாருமே கைக்கு வருவாங்க. என்ன மார்னிங் வந்துருக்கோம், நாளைக்கு வரோம் மறுபடியும். அங்கே போடா, அவர்கிட்ட போடா. ஸோ மார்னிங் வந்து பார்க் வந்து 9:30க்கு ஓப்பன் பண்ணுவோம். நீங்கள் 9:30க்கு வந்தீங்கன்னா என்ன பீக்க சாணம் முடிச்சிட்டு இருக்கிறான், போட்டு தள்ளுறதுக்கா? ஐன்ஸ்டைன் சவுண்ட் விடக்கூடாது. ஃபைனலி ஐன்ஸ்டைனே நான் பிடிச்சிட்டேன். ஐயோ, என்னடா பண்ணுற ஐன்ஸ்டைனு? கைஸ் ஃபைனலி ஐன்ஸ்டைனையே பிடிச்சிட்டேன் கைஸ். எத்தனை பேரால் முடியாததை நான் சாதிச்சிட்டேன். ஐன்ஸ்டைன் கடிக்காதடா. ஐன்ஸ்டைன் மக்காவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பஞ்சவர்ண கிளின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. ஸோ அங்கே உட்காந்துட்டு இருக்குது. நாங்களும் கூப்பிட்றதுக்கு ஏகப்பட்ட டைம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னும் வர மாட்டேங்குது. நீங்கள் வேறு ஐன்ஸ்டைன் அண்ணனை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கிறான். நான் அந்த மக்காவை வரவே மாட்டேங்குதுண்ணா. சஞ்சய் கைஸ் பாருங்க கைஸ், அண்ணனுக்கு லக்கு. மோஜோ அமெரிக்கன் க்ரீன், இங்க பாரு, இவர்தான் பறவை மனிதன் பாருங்க. ஒரு வேலை எத்தனை பேர் இருக்கு பாருங்க.
கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பீக்கு பார்க் அதுலேருந்து நம்ம கிளம்பியாச்சு. அண்ட் இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலமில் ஏற்காடு வந்தீங்கன்னு பார்த்தீங்களா பக்கோடா பாயிண்ட் போகிற வழியில் ஒரு 2 கிலோமீட்டர்ஸுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நம்ம பீக்கு பார்க் அவைலபிலிட்டி இருக்குது. தாராளமாக வந்து பார்க்கலாம். லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்களே பார்த்தீங்களா அப்படி அந்த கையிலலாம் பறவை வந்து உட்காந்துட்டு வேறு லெவல் ஒரு ஃபீலிங் இருக்கும். என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்தாலும் சரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ மீண்டும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். அண்டில் தட்ஸ் மை ஃப்ரெண்ட்ஸ் சித்தார்த். நம்ம சேனல் புதுசாக பார்க்குற மாதிரி தான் மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டிங் அப்படின்னு அழுத்தி விட்டுட்டு போயிடணும்.